Hi friends, welcome to Abhi's hashtag. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனல்ல சூப்பரான ஒரு சிக்கன் சூப் தான் வந்து பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதுக்கு இன்னைக்கு நான் சிக்கன் வந்து போனோட இருக்கிறது தான் எடுத்துருக்கிறேன். ஒரு குக்கர் எடுத்து அதில் எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு அது முங்குற அளவுக்கு தண்ணி விட்டு வச்சுருவோம். இப்போ கொஞ்சமாக ஜிஞ்சர் கார்லிக் வந்து நான் சதைச்சு போட்டிருக்கிறேன். அதுக்கு கூட ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் பவுடர், தேவையான அளவு சால்ட்டு ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி நம்ம வந்து குக்கரோட மூடி போட்டு ஒரு விசில் தான் நான் இன்றைக்கி வச்சு எடுத்துருக்கிறேன். ஸோ விசில் வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம போனோட போட்டதுனால சிக்கன் வந்து நல்லா குக் ஆகி இருக்கணும். ஸோ இப்போ 5 நிமிஷத்துக்கு பிறகு நான் வந்து குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், சூப்பராக நம்மளோட சிக்கன் பீசஸ் எல்லாம் நல்லா குக் ஆகியிருக்கு. நான் இந்த நேரம் வந்து சிக்கன் பீசஸை மாத்திரம் நான் தனியாக வந்து செப்பரேட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்து இதை நல்லா வந்து ஆறுனதுக்கு பிறகு இந்த சிக்கன் பீசஸை மட்டும் தனியாக வந்து எடுத்து வச்சுருக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான ஒரு சிக்கன் ப்ராத் கிடச்சிருக்கு. இது கொஞ்சம் வெதுவெதுப்பாக இருக்கும்போதே ஒரு கப்பில் வந்து ஒரு 2-3 ஸ்பூன் வந்து எடுத்து இதில் ஒரு ஸ்பூன் இல்லது 1.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்மளோட சிக்கன் ப்ராத் நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், நம்ம எந்த ஆயிலுமே யூஸ் பண்ணலை. பட் சிக்கனில் இருக்கிற எல்லா ஆயிலும் பாருங்கள் எவ்வளோ ஃப்ளோட்டிங்காக ஆயிலியாக நமக்கு தெரியுது. இப்போ நமக்கு சூப் எவ்வளோ தேவைப்படுமோ அதுக்கு ஏற்றது மாதிரி ஹாட் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 4 பல் சின்ன வெங்காயம் நான் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கன் ஃப்ளஷஸையும் ஆட் பண்ணிடலாம். அதுக்கு கூடயே கொஞ்சமாக கொத்தமல்லி லீஃப் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக நம்ம எடுத்து வச்ச கார்ன்ஃப்ளவர் வாட்டரும் ஆட் பண்ணலாம். இப்போது உங்களுக்கு கொஞ்சம் கூட திக்காக வேணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி இதுக்கு கூட ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அப்போ கொஞ்சம் கூட திக்னஸ் கிடைக்கும். உங்களுக்கு இந்த சூப்புக்கு கூட கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் சேர்க்கணுன்னு நீங்கள் விரும்பினீங்கன்னா கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன், அப்புறம் கேரட் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபைனலாக நான் ஒரு முட்டையோட ஒயிட் வந்து எடுத்து நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இதில் ஆட் பண்ணிவிட்டு உடனேயே நம்ம கரண்டி வச்சு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். ஸோ இப்போ பாருங்கள், சூப்பரான நம்மளோட சிக்கன் சூப் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த இமோஜி என் பொண்ணு போட்டது தான். கண்டிப்பாக நீங்கள் இதை ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டார். ஏன்னா ரொம்ப நாளாக அவள் சிக்கன் சூப் கேட்டுட்ருந்து நான் அட்லாஸ்ட் இன்றைக்கி தான் வந்து செஞ்சுருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கூட ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சீக்கிரமாக சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய், டேக் கேர், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.